ஹாய் ஹலோ வணக்கம் வெல்கம் பேக் டு அவர் சேனல் ஹாப்பி விங்ஸ். ஸோ இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, எங்களோட ஃபர்ஸ்ட் இயர் ஆனிவர்சரிக்கு வந்து நான் என் ஹஸ்பண்டுக்கு சர்ப்ரைஸாக சிக்கன் ட்ரிபிள் செவனும் ஜப்பான் சிக்கனும் செஞ்சுருந்தேன். ஸோ அந்த ஷார்ட்ஸ்க்கு வந்து எல்லாருமே சூப்பராக எனக்கு வந்துட்டு என்கரேஜ் பண்ணி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அண்ட் நிறைய பேர் வந்து அதோட ரெசிபிஸ் வந்து வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ இந்த வீடியோவில் சிக்கன் ட்ரிபிள் செவனும் ஜப்பான் சிக்கனோட ரெசிபிஸ் தான் நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. அண்ட் முக்கியமாக கமெண்ட்ஸில் வந்து நிறைய பேர் வந்துட்டு நீங்கள் பொய் சொல்கிறீங்க, ஃபர்ஸ்ட் டைமே சிக்கன் வந்து நான்வெஜ் வந்து இப்படிலாம் சமைக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ ஆக்சுவலாக நான் ஃபர்ஸ்ட் டைம் தான் நான் நான்வெஜ் செய்கிறேன். வெஜ் வந்து நான் ஆல்ரெடி நல்லாவே சமைப்பேன். ஸோ இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் நான்வெஜ் செய்கிறது. ஸோ இந்த ரெண்டு ரெசிபீஸ்க்கும் 800 கிராம்ஸ் வந்து சிக்கன் எடுத்திருக்கோம். ஸோ 400 கிராம்ஸ் வந்து சிக்கன் ட்ரிபிள் செவனுக்கு, 400 கிராம்ஸ் வந்து ஜப்பான் சிக்கனுக்கு எடுத்திருக்கேன். சிக்கன் ட்ரிபிள் செவனுக்கும் சரி ஜப்பான் சிக்கனுக்கும் சரி நீங்கள் சிக்கன் பீஸ் வந்து ரொம்ப சின்னதாக போன்லெஸ்ஸாக நீங்கள் எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட்டு சிக்கன் ட்ரிபிள் செவனுக்கு வந்துட்டு மேரினேட் பண்ணுறதுக்காக நம்ம ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்துட்டு ஒரு 3 ஸ்பூன் வந்து மைதா ஆட் பண்ணிக்கிறேன் அதில். அண்ட் நீங்கள் எவ்வளோ சிக்கன் எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ஒரு 2 ஸ்பூன் வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்து வீட்லேயே நம்ம அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு 3 ஸ்பூன் வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். கடையில் வாங்குற ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டை விட வீட்லேயே நம்ம அரைக்கும் போது இன்னும் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள் வந்து ஒரு 3 ஸ்பூன் வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். நான் காரம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்துட்டு ஒரு ஸ்பூன் வந்துட்டு நான் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து கொஞ்சம் கலருக்காகவும் தான். இப்போ நான் 2 ஸ்பூன் தயிர் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் புளிச்ச தயிரை ஆட் பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அண்ட் இதுக்கப்புறமா ஒரு 1/2 லெமன் ஜூஸ் வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். அண்ட் இதுக்கப்புறமா 2 எக்கு வந்து நம்ம இதில் உடச்சி ஊற்றிக்கலாம். நீங்கள் எவ்வளோ குவான்டிட்டி சிக்கன் எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எக் உடச்சி ஊற்றிக்கோங்க. இப்போ வந்து கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம போட்டிருக்க எல்லாமே நல்லா சிக்கனில் ஃபுல்லாக மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ வந்து ஃபுல்லாகவே நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஸோ இப்போ நல்லா மூடி வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வந்துட்டு ஒரு 3 மணி நேரம் வச்சிடலாம். இப்போ வந்து ஜப்பான் சிக்கனுக்கு வந்துட்டு மேரினேட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸோ மைதா வந்து ஒரு 3 ஸ்பூன் வந்து நான் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ஒரு 2 ஸ்பூன் வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். அண்ட் ஜப்பான் சிக்கனுக்கு பார்த்தீங்கன்னா சில்லி பவுடர் வந்து அதிகமாக போட்டால் நல்லா இருக்காது. ஸோ ஒரு 1 ஸ்பூன் வந்து சில்லி பவுடர் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அண்ட் இதுக்கப்புறமா ஒரு 1 ஸ்பூன் வந்து பெப்பர் நான் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறமா நம்ம இது ஈஸியாக மிக்ஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அண்ட் சிக்கன்லேருந்து கொஞ்சம் தண்ணி வரும். ஸோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி கரெக்டாக தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நிறைய தண்ணி ஊற்றாதீங்க, ஏன்னா இது நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். ஸோ ஃப்ரை பண்ணுற கன்சிஸ்டன்சிக்கு இருந்தால் போதும். இதையும் நல்லா க்ளோஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு 3 ஹவர்ஸ்க்கு வச்சிடலாம். ஸோ ஆஃப்டர் 3 ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறது எல்லாமே ஃப்ரை பண்ணுறதுக்கு ரெடி ஆகிடுச்சு. ஸோ ஜப்பான் சிக்கன் ட்ரிபிள் செவன் ரெண்டுக்குமே நம்ம ஃபஸ்ட்டு ஃப்ரை பண்ணணும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து கடாயில் வந்து நம்ம ஃப்ரை பண்ணுறதுக்கு தேவையான அளவுக்கு வந்துட்டு நம்ம ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறமா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஃபஸ்ட்டு வந்து சிக்கன் ட்ரிபிள் செவன் வந்துட்டு நம்ம எல்லாமே சேர்த்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து சிக்கன் நல்லா ப்ரௌனிஷாக வெந்திருக்கு. ஸோ இது வந்து பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ வந்து ஒரு பீஸ் வந்து எடுத்து சாப்பிட்டு பார்த்துக்கோங்க. சிக்கன் நல்லா வெந்திருந்துச்சுன்னா அது எல்லாமே நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இதே மாதிரியே சிக்கன் ட்ரிபிள் செவனுக்கு நம்ம பண்ணி வச்சுருக்க மேரினேட் எல்லாமே நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அண்ட் நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா நம்ம ஜப்பான் சிக்கனுக்கு வந்து இப்போ ஃப்ரை பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ சேம் அதே எண்ணெயில் வந்துட்டு லைனாக எல்லாத்தையுமே நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
ஸோ இப்போ ஜப்பான் சிக்கனுக்கு வந்து சிக்கன் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சாச்சு. ஸோ இப்போ மெயின் ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ சிக்கன் 777க்கு வந்து நம்ம ஃப்ரை பண்ண ஆயிலே கொஞ்சமாக நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம ஊற்றின எண்ணெய் வந்து நல்லாவே ஹீட் ஆகிடுச்சு. ஸோ இந்த டைமில் வந்து நம்ம சின்ன சின்னதாக சாப் பண்ணி வச்சுருக்கிற பூண்டு வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பூண்டு நல்லா ப்ரௌனிஷ் கலரில் வந்தக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயத்தை இதில் ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு வெங்காயமும் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிற கேப்சிகம் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு கேப்சிகம் வந்து இதில் சேர்த்துருக்கேன். கேப்சிகமும் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம சோயா சாஸ் சேர்த்துக்கலாம். சோயா சாஸ் வந்து ஒரு 3 ஸ்பூன் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். அண்ட் இது கூட டொமேட்டோ சாஸ் வந்துட்டு ஒரு 2 ஸ்பூன் வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற சிக்கன் வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வதக்கி வச்சுருக்கிற பூண்டு வெங்காயம் கேப்சிகம் சோயா சாஸ் டொமேட்டோ சாஸ் எல்லாமே சிக்கனில் ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஸோ அவ்வளோதான், செம டேஸ்ட்டான சிக்கன் 777 வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஜப்பான் சிக்கன் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இன்னொரு கடாயில் வந்துட்டு கொஞ்சமாக ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிற பூண்டு வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு வந்து நல்லா ரெட்டிஷ் ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கேப்சிகம் வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். கேப்சிகம் வந்து எண்ணெயிலே நல்லா வேகணும். ஸோ அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. ஸோ இப்போ கேப்சிகம் வந்து நல்லா வதங்கிருச்சு. ஸோ இந்த டைமில் வந்துட்டு நம்ம பெப்பர் வந்துட்டு ஒரு ஸ்பூன் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம காய்ச்சி வச்சுருக்கிற பால் வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நான் வந்துட்டு ஒரு 1/4 லிட்டர் பால் வந்து நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு 2 ஸ்பூன் வந்து நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஜப்பான் சிக்கனோட ப்ளஸ் பாயிண்ட்டே நம்ம சுகர் ஆட் பண்ணுறது தான். அந்த சுகர் தான் அந்த ஜப்பான் சிக்கனோட டேஸ்ட்டை வந்து இன்னுமே நமக்கு எடுத்து கொடுக்குது. ஸோ பால் வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிக்கும் போது நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற சிக்கன் வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்க்கும்போது உங்களுக்கு இது குழம்பு மாதிரி தான் தெரியும். ஸோ இது நல்லா ட்ரை ஆகும் போது தான் உங்களுக்கு கன்சிஸ்டன்சி வந்து கரெக்டாக வரும். ஸோ இப்போ நல்லா மூடி வச்சு நல்லா வேக வச்சுக்கலாம். சைடில் வந்து ஒரு கொஞ்சமாக முந்திரி எடுத்து நல்லா பவுடராக அரைச்சிக்கோங்க. நம்ம பவுடர் பண்ணி வச்சுருக்கிற முந்திரியை வந்து நம்ம ஜப்பான் சிக்கனில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து டேஸ்ட் வந்து நல்லா எடுத்து கொடுக்கும். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா இதோட கன்சிஸ்டன்சி வந்து நல்லா க்ரீமியாக ஆக்கி கொடுக்கும். ஸோ இப்போ நம்மளுக்கு ஜப்பான் சிக்கனோட கன்சிஸ்டன்சி வந்து கரெக்டாக கிடச்சிருக்கு. ஸோ இந்த க்ரீமினஸ் இருந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், செம டேஸ்ட்டான ஜப்பான் சிக்கன் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம சிக்கன் 777 ஜப்பான் சிக்கனும் நம்ம பிளேட்டிங் பண்ணிடலாம். ஸோ நான் அப்லோட் பண்ணியிருந்தேன் அந்த ஷார்ட்ஸ் பார்த்துட்டு நிறைய பேர் வந்து இதோட ரெசிபி வந்து எனக்கு கேட்டிருந்தீங்க. ஸோ உங்கள் எல்லாத்துக்கும் தான் இந்த வீடியோ. ஸோ இந்த டிஷ்ஷஸ் வந்து நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸ். அண்ட் இன்னொரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய். நான் உங்கள் கௌசி.